ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பூஜா. ஈவினிங் அண்ட் டின்னர் ரொட்டீன் மினி vlog பார்க்கலாமா? ஆஃபீஸில் உள்ள ஒர்க் பார்த்துட்டு வந்து ஒரு 1 hour தூங்கிட்டேன். 5 o'clock போல் எழுந்திரிச்சு ஃபர்ஸ்ட் காஃபிக்கு அடுப்பில் பால் வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வேக போட்டாச்சு. இந்த சக்கரவள்ளி கிழங்குல ஃபைபர் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. ஸோ கிடைக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. இன்றைக்கி அப்படியே வெறுமனே வேக வச்சு தான் சாப்பிட்டு போகிறோம். மேலே லைட்டாக நான் உப்பு தண்ணி மட்டும் தெளிச்சுப்பேன். இன்னொரு பக்கம் காஃபி போட்டுட்டேன். காஃபி தூள் பற்றாக்குறை, அதனால ஸ்ட்ராங்காக இல்லை. காஃபி லவர்ஸ் யாரெல்லாமோ கமெண்ட் பாக்ஸில் வந்து தம்ஸ் அப் கொடுங்க. 6 மணிக்கு கரெக்டாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சக்கரவள்ளி கிழங்கும் வெந்துருச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். நைட் டின்னருக்கு நம்மளோட மல்டிகிரெயின்ஸ் சப்பாத்தி மாவு யூஸ் பண்ணி தான் சப்பாத்தி பண்ணேன். மொத்தம் 13 விதமான கிரைன்ஸை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சு நம்மளோட மிஷின்லேயே அரைச்சு உங்களுக்கு 1 கிலோ 2 கிலோ 5 கிலோன்னு பேக்கெட்டாக தரும். ரொம்பவே சுத்தமான முறையில் தயார் பண்ணுறோம். நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ். ஆல் ஓவர் இந்தியா வந்து ஷிப்பிங் அவைலபிள். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். தொட்டுக்க தக்காளி தொக்கு வச்சுட்டேன். ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி. லவ் யூ ஆல். பாய்.